Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Narayanam namastubhyam. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. நம்ம இப்போ 55 ஸ்லோகம் வாசிக்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ இன்னைக்கு நாம இந்த துரோணர் மகனை தண்டித்தல் அந்த இதுல கண்டினியூவேஷன் பண்ண போறோம். ஸோ அவனை விட்டுவிடும்படி திரௌபதி கூறுகிறாள். ஆனால் பீமசேனனும் சரி பகவானும் சரி அவனுக்கு தண்டனை கண்டிப்பாக வழங்க வேண்டும். அப்படி ஏன்னா அவன் பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே அவன் இழந்து விட்டான். ஸோ தூங்கி கொண்டிருந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது படுகொலை புரிந்ததால் அவன் பார்த்தீங்கன்னாக்கா பிராமணிக்கல் குவாலிட்டிஸே அவனுக்கு இல்லை அப்படிங்கிறத ரொம்பவுமே இன்சிஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பேச ஆரம்பிக்கிறார்கள். ஸோ இப்போ அர்ஜுனனுக்கு என்ன செய்வது என்பது குழப்பம். இருந்தாலுமே பகவான் என்ன சொல்கிறாரோ அதை தான் அவன் நிறைவேற்றுகிறான். ஸோ தட் இஸ் த ஃபெய்த் யூ ஷுட் ஹேவ் ஆல்வேஸ். ஸோ இப்போ அர்ஜுனனுடைய செயல்பாடு வைத்து நமக்கெல்லாம் ஒரே ஒரு பாடம் என்னவென்றால், வி ஷுட் ஆல்வேஸ் அடர் டு பகவான் என்ன நமக்கு செய்ய வைப்பாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். அது நன்மையா தீமையா என்பதை பற்றி நாம யோசிக்க வேண்டியதே கிடையாது. நமக்குன்னு கடமையாக வரும்பொழுது கண்டிப்பாக நாம் அதை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு நம்ம மனசு பார்த்தீங்கன்னாக்கா தயாராக இருக்க வேண்டும். இப்போ பதம் 55 புஷ்ப மாதாஜி. சூத உவாச்ச அர்ஜுனः சஹஜானாக்கிய சஹ சாக்ஞாயः ஹரேர்ஹார்த்தம் அதாசீனः மணிம் ஜஹாரः மூர்த்தியன்யம் த்விஜஸ்ய சஹ மூர்ஜிதம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூத உவாச்ச அர்ஜுன சகசாக்ஞாய ஹரேர்ஹார்தம் அதாசினா மணிம் ஜஹார மூர்தன்யம் த்விஜஸ்ய சஹ மூர்த்தஜம். சூத கோஸ்வாமி உவாச்ச கூறினார். அர்ஜுனன் சகசா அப்பொழுதுதான் ஆக்னேய அதை அறிந்து, ஹரே பகவானின், ஹார்த்தம் உத்தேசம் அத இவ்வாறு, அசினா வாழினால், மணி ஜஹாரா துண்டித்தார், மூர்தன்யம் தலைமீது, த்விஜஸ்ய இரு பிறப்பு எய்தியவனின், சக உடன், மூர்தஜம் முடிகள். மொழிபெயர்ப்பு.
இரு பொருள்படும் உத்தரவுகளின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட பகவானின் உள் எண்ணத்தை அர்ஜுனனால் உடனே புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக அர்ஜுனன் அஸ்வத்தாமனின் தலையிலிருந்து முடி மற்றும் மணி ஆகிய இரண்டையுமே தனது வாளால் வெட்டி எடுத்தார். பொருளுரை: வெவ்வேறு மனிதர்களின் முரண்பாடான உத்தரவுகளை நிறைவேற்றுவது என்பது சாத்தியமல்ல. ஆகவே அர்ஜுனன் தனது புத்தி கூர்மையால் இரு பிரிவினருக்கும் நடுநிலையான ஒரு முடிவை தேர்ந்தெடுத்து அதன்படி அஸ்வத்தாமனின் தலையில் இருந்து மணியை துண்டித்தார். இது அவனுடைய தலையையே துண்டிப்பதற்கு சமமாகும் என்றாலும் இதனால் அவனுடைய உயிரும் காப்பாற்றப்பட்டது, நிலைமையும் சமாளிக்கப்பட்டது. அஸ்வத்தாமனின் இங்கு இரு பிறப்பு எய்தியவன் என்று குறிப்பிடப்படுகிறான். நிச்சயமாக அவன் இரு பிறப்பு எய்தியவன் தான். ஆனால் அந்நிலையிலிருந்து அவன் இழிவடைந்ததால் சரியாக தண்டிக்கப்பட்டான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அஸ்வத்தாமனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பீமசேனனும் சரி நம்ம பகவானும் சரி பார்த்தீங்கன்னாக்கா சொல்றாங்க. இந்த பக்கம் யுதிஷ்டிர மகாராஜாவும் சரி திரௌபதியும் சரி தண்டனை வேண்டாம். ஏனென்றால் ஒரு தாயினுடைய அதாவது தாய்க்கு இருக்கக்கூடிய ஒரே மகனை நாம வதைத்தால் சோ இப்போ திரௌபதி எந்த நிலையை அவள் உணர்கின்றாளோ அதே நிலையை அந்த தாயும் உணர்வாள் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்கள் அதாவது இப்ப துரோணாச்சாரியார் இல்லை, அவருடைய மகன் இருக்கும் பொழுது அந்த ஸ்தானத்தை அவனுக்கு வழங்கி அதனால அவனுக்கு எந்த தண்டனையும் வழங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதோட பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ இருவருடைய இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுமே கான்ட்ரவர்ஷியல் இல்லையா? இந்த பக்கம் அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும், இந்த பக்கம் அவனை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு இரு தரப்பிலிருந்து வரக்கூடிய இந்த இதனால பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா ஒரு முடிவெடுக்கின்றான். சோ அந்த காலத்துல பனிஷ்மெண்ட்னா மொட்டையை அடிச்சிருது தலை. அதுக்கப்புறம் அவனுடைய அதாவது தலையில பாத்தீங்கன்னாக்கா ஒரு மணி இருக்கும். அந்த மணியை பாத்தீங்கன்னாக்கா இரண்டையுமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் துண்டித்து விடுகின்றான். சோ அதுவே அவனுக்கு ஒரு பெருத்த அவமானம் அப்படிங்கிறதுனால இதற்குமே அது பாத்தீங்கன்னா மரணத்திற்கு சமமானது என்பது போல பாவித்து அவனுக்கு அந்த இதையுமே செய்து விடுகின்றான் அர்ஜுனன். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். சூத உவாச்ச அர்ஜுனஹ சஹஜாக்ஞாயஹ ஹரேர்ஹார்த்தம் அதாசீனஹ மணி ஜஹார மூர்த்தன்யம் என்பது பார்த்தா அவனுடைய முடியை. சோ த்விஜம் என்றாலே இரு பிறப்பு எய்தியவர்கள். அதுதான் த்விஜபந்து பிரம்மபந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? த்விஜஸ் என்றால் 2 முறை, அதாவது பூநூல் இதெல்லாமே செய்து அவனுக்கு அந்த 2வது பிறவி என்பது நடந்திருக்கின்றது. அதனாலதான் அவனை த்விஜஸ் என்று சொல்றாங்க. சக மூர்ஜதம், அதாவது பாத்தீங்கன்னா அவனுடன் அந்த தலைமுடியும் பாத்தீங்கன்னாக்கா அவன் வெட்டி விடுகின்றான். சோ இரு பொருள்படும் உத்தரவுகளின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட பகவானின் உள்ளெண்ணத்தை அர்ஜுனனால் உடனே புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக அர்ஜுனன் அஸ்வத்தாமனின் தலையில் இருந்த முடி மற்றும் மணி ஆகிய இரண்டையுமே தனது வாளால் வெட்டி எறிந்தார். சோ அதுவே அவனுக்கு ஒரு பெரிய தண்டனை ஆகும். அது அவனுடைய தலையையே துண்டிப்பதற்கு சமமாகும் என்றாலும் இதனால் அவனுடைய உயிரும் காப்பாற்றப்பட்டது. இந்த பக்கம் திரௌபதியுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டது, அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டது. சோ 2 விதமான கோரிக்கையும் பாத்தீங்கன்னாக்கா சோ அவனுடைய இந்த நிலையிலிருந்து அவன் இழிவடைந்ததால் சரியாக தண்டிக்கப்பட்டான் அப்படிங்கறத ரொம்ப அற்புதமாக இது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் 56 பிரேமா மாதாஜி, டிவி பிரேமா மாதாஜி நீங்க கை உயர்த்துங்க. விமுச்சய சரணா பத்தமஹ பாலஹத்யாய ஹத பிரப்யம் தேஜசா மணிநாஹீனம் சிபிரான் நிரயாபயத். எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விமுச்ச சரணா பத்ம பாலஹத்யா ஹத பிரபம் தேஜசா மணிநாஹீனம் சிபிரான் நிரயாபயத். விமுச்சிய அவனை விடுதலை செய்த பின், சரணா பத்தம் கயிறுகளால் கட்டப்பட்ட நிலையிலிருந்து, பாலஹத்யா குழந்தைகளை கொன்றவன், ஹத பிரபம் உடலின் பொலிவை இழந்து, தேஜசா பலத்தை, மணினா ஆபரணத்தால்,
ஹீனம் இழந்ததால் சிபிராத் முகாமிலிருந்து நிறையா பயத் அவனை வெளியே துரத்தினர். மொழிபெயர்ப்பு: குழந்தைகளை கொன்றதால் அவன் அஸ்வத்தாமன் ஏற்கனவே உடலின் பொலிவை இழந்துவிட்டவனாக இருந்தான். இப்பொழுது தலையில் உள்ள மணியையும் இழந்ததால் இன்னும் அதிக பலத்தை அவன் இழந்துவிட்டவனாவான். இவ்வாறாக கட்டவிழ்த்து விடப்பட்ட அவன் முகாமிலிருந்து வெளியே துரத்தப்பட்டான். பொருளுரை: இவ்வாறு அவமதிக்கப்பட்டு அவமானமடைந்த அஸ்வத்தாமன் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனின் மதிநுட்பத்தினால் ஒரே நேரத்தில் கொல்லவும் பட்டான், கொல்லாமலும் விடப்பட்டான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விமுச்சயா சரணா பத்மஹ பாலா ஹத்ய ஹத பிரபம் தேஜசா மணீனா ஹீனம் சிபிரான் நிறையா பயத். அதாவது ரொம்ப இந்த ஸ்லோகத்துல வரக்கூடிய அக்ஷரத்துல இருந்தே நம்ம ஈஸியா புரிந்து கொள்ளலாம். பாலஹத்யா, அதாவது ஹத்யா என்றால் கொலை. ஸோ ஹத பிரபம் தேஜசா மணினா, அவனுடைய உடலினுடைய பிரகாசம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேஜஸ் எல்லாமே அவனை விட்டு சென்றது. எப்பொழுது என்றால் அவன் குழந்தைகளை அதாவது படுபாதக கொலை புரிந்தப்பவே அவனிடம் இருந்த தேஜஸ் எல்லாம் வெளியேறியது. ஸோ மணினாஹீனம் சிபிரான் நிறையா பயத், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவன் தலையில் இருந்த அதாவது மணியும் சரி அந்த தலைமுடியையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எடுத்து விட்டார். யாரு? அர்ஜுனன். அதன் பிறகு அங்கே அந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா முகாமிலிருந்து வெளியேற்றப்பட்டான். ஸோ குழந்தைகளை கொன்றதால் அவன் ஏற்கனவே உடலின் பொழிவை இழந்து விட்டவனாக இருந்தான். இப்பொழுது தலையில் உள்ள மணியையும் இழந்ததால் இன்னும் அதிக பலத்தை அவன் இழந்து விட்டவனாவான். இவ்வாறாக கட்டவிழ்த்து விடப்பட்ட அவன் முகாமிலிருந்து வெளியே துரத்தப்பட்டான். இதற்கு அதாவது அவனை கொல்லவும், அதாவது கொலைபாதகம் செய்யப்பட்ட அவனுக்கு அவமானம் ஏற்படுத்தியதால் அவன் மரணத்திற்கு சமமான தண்டனை அவன் பெற்றான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொல்லாமலும் அவனை விடப்பட்டான். ஸோ இந்த ரெண்டு ரீதியாகவுமே பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது, வாழவும் பார்த்தீங்கன்னாக்கா அவனுக்கு வழி செய்து கொடுக்கப்பட்டது. ஸோ அட்லீஸ்ட் அந்த தாய்க்கு அவன் ஒரு மகன் இருக்கட்டும் என்ற அந்த இதோட விற்கப்பட்டான். நெக்ஸ்ட் 57 ஸ்லோகம் மணிமேகலை மாதாஜி. வபனம் திரவினாதானம் ஸ்தானானான் நிர்யாபனம் ததாக ஏஷஹி பிரம்ம பந்தூனாம் வதோ நான்யோஸ்தி தைஹீகஹ. எஸ், வாசிக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வபனம் திரவினாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததா ஏசஹி பிரம்ம பந்துனாம் வதோ நான்யோஸ்தி தைஹிக. வபனம் தலைமுடியை கத்தரிப்பது, திரவீன செல்வத்தை, அதானம் பறிமுதல் செய்வது, ஸ்தானத் வசிப்பிடத்திலிருந்து, நிர்யாபனம் வெளியேற்றுவது, ததா மேலும், ஏஷ இவை அனைத்தும், ஹி நிச்சயமாக, பிரம்ம பந்துனாம் ஒரு பிராமணனுடைய உறவினர்களின், வத கொல்வதோ, நா இல்லை, அந்ய வேறெந்த முறையோ, அஸ்தி இருக்கிறது, தைஹிக உடலை பொறுத்த விஷயத்தில். மொழிபெயர்ப்பு: தலைமுடியை கத்தரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது மற்றும் வசிப்பிடத்திலிருந்து வெளியேற்றுவது ஆகியவையே ஒரு பிராமணரின் உறவினனுக்கு விதிக்கப்படும் தண்டனைகள் ஆகும். உடலை கொள்வதை பற்றிய உத்தரவு எதுவும் அளிக்கப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா. எஸ். வபனம் திரவினாதானம் ஸ்தானான் நிர்யாபனம் ததாக ஏஷஹி பிரம்ம பந்தூனாம் வதே நான்யோஸ்தி தைஹீகஹ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதுவே பெரிய பனிஷ்மெண்டாக இங்க சொல்லப்படுகின்றது. அதாவது இங்க பார்த்தீங்கன்னா பிரம்ம பந்து, அது த்விஜபந்து, ரெண்டும் ஒன்றுதான். ஸோ இந்த பிரம்ம பந்து என்றால் அவன் பிறப்பால் பிராமணனாக இருந்தாலும் அவனுடைய பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாம் அவன் அதை எல்லாமே அவன் ஃபாலோ பண்ணல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அவனை பிராமணனுக்கு நண்பன் என்று கூறப்படுகின்றது. அவ்வளவுதான். ஸோ தலைமுடியை கத்தரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது மற்றும் வசிப்பிடத்திலிருந்து வெளியேற்றுவது ஆகியவையே பிராமண உறவினனுக்கு விதிக்கப்படும் தண்டனைகளாகும். ஸோ பிராமணிக்கல் பீப்புளுக்கு இதுதான் தண்டனை என்பதை அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா அரசர்களால் நியமிக்கப்பட்டது. அதையே தான் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனும் இங்கு செய்தான். உடலை கொல்வதை பற்றிய உத்தரவு எதுவும் அளிக்கப்படவில்லை. ஸோ 58th ஸ்லோகம் இந்த காண்டத்தினுடைய, அதாவது பாத்தீங்கன்னா அத்தியாயம் 7 லாஸ்ட் ஸ்லோகம் இது.
ஸோ விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. புத்திர சோகா தூரக சர்வே பாண்டவாக சஹ கிருஷ்ணாய ஸ்வானாம் மிருதுனாம் யத் கிருதயம் சக்ரூர் நிர்ஹர ஹராதினம். எஸ், ஹரணாதிகம். எஸ், நிர்ஹ அரணாதிகம். हरे कृष्ण माता जी. पुत्र सोगातुरा सर्वे पांडव सग कृष्णाय स्वादम स्वानाम मृदनाम यत् कृदयं सकृदु सकृर निर्हरणतिकं. पुत्र पुत्रन सोग सोகம் ஆதுரா மேலோங்க சர்வே அவர்கள் அனைவரும் பாண்டவ பாண்டு புத்திரர்கள் சக அவர்களுடன் கிருஷ்ணாய திரௌபதியுடன் ஸ்வானாம் உறவினர்களின் மிருதானாம் இறந்தவர்களின் யத் என்ன கிருதயம் செய்யப்பட வேண்டியதை சக்ரு செய்தனர். நிர்கரண ஆதிகம் செய்யக்கூடிய மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பாண்டு புத்திரர்களும் திரௌபதியும் சோகம் வேலோங்க இந்த இறந்த உறவினரின் உடல்களுக்கு செய்ய வேண்டிய முறையான சடங்குகளை செய்தனர். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் துரோணரின் மகன் தண்டிக்கப்படும் விடுதல் எனும் தலைப்பை கொண்ட 7ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. எஸ், புத்திர சோகா தூரக சர்வே பாண்டவக சஹ கிருஷ்ணாய ஸ்வானானம் மிருதானாம் யத் கிருதயம் சக்ரூர் நிர்ஹரண ஆதிகம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதன் பிறகு அவன் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மேலும் திரௌபதியும் சரி பாண்டவர்களும் சரி தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் மடிந்ததற்கான அந்த இறுதி சடங்குகள் எல்லாம் செய்யணும் இல்லையா. ஸோ புத்திர சோகம் மேலோங்க அவர்களது இறந்த உறவினர்கள் உடல்களுக்கு செய்ய வேண்டிய முறையான சடங்குகள் அனைத்தையுமே செய்தனர். ஸோ இதோட இந்த 7th அத்தியாயம் என்பது முடிவுற்றது. ஸோ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா 8வது அத்தியாயத்தை நாம் இப்போ தொடங்க போகின்றோம். ஸோ பதம் 1 சூத உவாச்ச அததே அதாவது குந்தி மகாராணியினுடைய பிரார்த்தனைகள். இப்போ அதாவது இப்போ சடங்கெல்லாம் முடியறது. ஸோ அப்போ அவங்களுடைய பிரார்த்தனைகளை பற்றி பார்க்க போறோம். ஸோ அதே அததே சம்பரேதானாம் ஸ்வானாம் உகதம் இச்சதாம் தாதும் சகிருஷ்ணஹ கங்காயாம் புரஸ்கிருத்ய யுயு சத்ரியஹ. எஸ், மல்லிகா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத உவாச்ச அததே சம்பரேதானம் ஸ்வானாம் உதகம் இச்சதாம் தாதும் சத்கிருஷ்ணா கங்காயம் பிரஸ்கிருத்ய யுஸ்த்ரியஹ. சூத உவாச்ச சூதர் கூறினார், அதை இவ்வாறாக தே பாண்டவர்கள் சம்பரேதானாம் இறந்தவர்களின் ஸ்வானாம் உறவினர்களின் உதகம் நீர் இச்சதாம் பெற விரும்பிய தாதும் தர்ப்பணம் செய்ய சத்கிருஷ்ணா திரௌபதியுடன் கங்காயம் கங்கையில் புரஸ்கிருத்திய முன்வைத்து யயு சென்றனர் ஸ்திரீக பெண்களை. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், அதன் பிறகு நீரை பெற விரும்பிய மரணமடைந்த உறவினர்களுக்கு நீரை தர்ப்பணம் செய்யும் விருப்பத்துடன் பெண்கள் முன்னால் நடந்து செல்ல பாண்டவர்கள் திரௌபதியுடன் கங்கையை நோக்கி சென்றனர். பொருளுரை. இன்றும் கூட குடும்பத்தில் மரணம் சம்பவிக்கும் பொழுது கங்கை அல்லது வேறெந்த நதிக்கோ சென்று வருவது இந்து சமூகத்தில் இருந்து வரும் ஒரு வழக்கமாகும். ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினரும் இறந்தவர்களுக்கு ஒரு பாத்திர கங்கை நீரை ஊற்றிக்கொண்டு பெண்கள் முன் செல்ல ஊர்வலமாக செல்வார்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன் பாண்டவர்களும் கூட இவ்விதிகளை பின்பற்றினர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களின் மாமன் என்பதால் அவரும் குடும்ப அங்கத்தினருக்கு இடையில் ஒருவராக இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ அந்த இறுதி சடங்குடைய சம்பிரதாயங்களை பற்றி விளக்குகிறார்கள். ஸோ சூத உவாச்ச அததே சம்பிரதேதானாம் ஸ்வனானம் பூதகம் இச்சதாம் தாதும் கிருஷ்ணாய கங்காயாம் புரஸ்கிருதாய யுயு சத்ரியாய. அதாவது பார்த்தீங்கன்னாக்க சூத உவாச்ச அவர் என்ன சொல்கின்றார்,
அதன் பிறகு நீரை பெற விரும்பிய மரணமடைந்த உறவினர்களுக்கு நீரை தர்ப்பணம் செய்யும் விருப்பத்துடன் இறந்தவர்களுக்கு நாம வந்து நீரும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிடி அந்த அரிசியும் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வைக்கிறது, தர்ப்பணமாக வைப்பது என்பது அதுதான் வழக்கம் இல்லையா. அவர்களுக்கு நீரு கருமாதிகள் கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதை தான் இங்கே இவர்கள் செய்கிறார்கள். நீரை பெற விரும்பிய மரணமடைந்த உறவினர்களுக்கு நீரை தர்ப்பணம் செய்யும் விருப்பத்துடன் பெண்கள் முன்னால் நடந்து செல்ல பாண்டவர்கள் திரௌபதியுடன் கங்கையை நோக்கி சென்றனர். ஸோ கங்கை கரை ஓரத்துல போயிட்டு அந்த நீர்தானத்தை வழங்குவதற்காக அந்த சம்பிரதாயத்தை வந்து கண்டிப்பாக முடிக்கணும் இல்லையா. இன்று கூட நம்ம குடும்பங்களில் இது நடக்கின்றது. கங்கை அல்லது வேற எந்த நதிக்கோ சென்று, இங்க கூட கர்நாடகால பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்துல வந்து எப்பவுமே செய்துட்டே இருப்பாங்க. பித்ரு தோஷங்கள், பித்ருக்களுக்கு வந்து பிண்டம் வச்சு செய்யறது எல்லாமே நதிக்கரை ஓரமாக சமர்ப்பணம் செய்வது இந்த சமூகத்தில் இருந்து வரும் ஒரு வழக்கமாகும். ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினும் இறந்தவர்களுக்கு ஒரு பாத்திர கங்கை நீரை ஊற்றிக்கொண்டு பெண்கள் முன் செல்ல ஊர்வலமாக செல்வார்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இது செய்யப்பட்டது. ஸோ அதேதான் பாண்டவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது செய்தார்கள். ஸோ பதம் 2 ஹேமலதா மாதாஜி. தே நினி யோதகம் சர்வே வில்பக ஷா புருஷம் புனக ஆலுப்தக ஹரி பாதாப்ஜ ரஜக பூத ஸ்ரிஜ ஜலே. எஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தே நினியோதகம் சர்வே விலப்ய ச பிருஷம் புனக ஆப்ளுதா ஹரி பாதாப்ஜ ரஜக பூத சரிஜ் ஜலே. தே அவர்கள் அனைவரும் நினிய தர்ப்பணம் செய்த பின் உதகம் நீரை சர்வே அவர்களில் ஒவ்வொருவரும் விலப்பிய விசனப்பட்டு ச மேலும் பிரிசம் போதுமான அளவிற்கு புன மீண்டும் ஆப்ளுதா குளித்தனர் ஹரி பாதாப்ஜ பகவானின் மலர்பாதங்கள் ரஜ தூசு பூத புனிதமடைந்த சரித் கங்கையின் ஜலே நீரில். மொழிபெயர்ப்பு. அவர்களை நினைத்து விசனப்பட்டு போதுமான அளவு கங்கை நீரை அவர்களுக்கு அர்ப்பணம் செய்த பின் கங்கையில் அவர்கள் நீராடினர். அவர் கங்கை நீர் பகவானுடைய மலர்பாதங்களில் தூசுக்களுடன் கலந்து புனிதம் அடைந்திருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த தர்ப்பணத்தை செய்து ஸ்நானமும் செய்து கொண்டார்கள். கங்கையில் மூழ்கி ஸ்நானத்தையும் செய்தார்கள். தே நீனி யோதகம் சர்வே விலப்பிய ஷா புருஷம் புனக அப்லூதஹ ஹரி பாதாப்ஜ ரஜக பூத சரிஜ் ஜலேஹே. ஸோ அவர்களை நினைத்து, அதாவது இறந்து போனவர்களை நினைத்து பார்த்தீங்கன்னாக்கா கவலையுற்று போதுமான அளவு கங்கை நீரை வந்து அவர்களுக்காக அர்ப்பணம் செய்த பின் கங்கையில் அவர்கள் நீராடினர். அந்த கங்கை நீர் பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய மலர்பாதங்களில் தூசுகளுடன் கலந்தது புனிதம் அடைந்திருந்தது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவானே வந்து கங்கையினுடைய ரூபம் இல்லையா. ஸோ அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா நதிகளில் நான் கங்கை அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார். ஸோ அவரிடம் சென்றே நாம அந்த பாவங்களை எல்லாம் வந்து அதாவது எல்லாவற்றையும் இழந்து நாம் விடுதலை அடைகின்றோம் என்பதற்கே ஒரு அறிகுறி. அவருடைய பாதங்களில் மலர் பாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கங்கை நீர் வந்து படியும் பொழுது இந்த மாசு கலந்து இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே புனிதம் அடைந்ததாக கருதப்படுகின்றது. கங்கை நீருக்கு அவ்வளவு விசேஷம் ஆக்சுவலி. ஸோ ஆனா நாம வந்து நம்மளுடைய பாவங்களை தொலைக்க வேண்டும், நாம வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும். ஸோ அவ்வாறு நினைத்து செய்யும் பொழுதுதான் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் போய் இப்போட கங்கா ஸ்நானம் செய்யறோம். நம்ம கங்கா ஸ்நானம் செய்யும் பொழுது நாம நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தொலைய வேண்டும், இன்னும் நாம மேலும் பாவங்களை செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோட நாம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்யப்படக்கூடிய ஒன்று இதுக்கு தான் மகிமை உண்டு. ஸோ நானும் போய் கங்கா ஸ்நானம் செய்தேன்னு சொல்லிட்டு வந்தா அதுல எந்த புண்ணியமும் வராது. ஸோ நெக்ஸ்ட் பதம் 3. தத்ராசீனம் குருபதம் திருதராஷ்டிராம் சகானுஜம் காந்தாரிம் புத்திர சோகார்த்தாம் புருதாம் கிருஷ்ணாம் ஷ மாதவக. எஸ். ஆர் விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசி. தத்ராசீனம் குருபதம் திருஷ்டாஷ்டம் சகானுஜம்
காந்தாரீம் புத்திர சோகார்த்தாம் பிரதாம் கிருஷ்ணாம் சமாதவா. தத்ர அங்கு, ஆசீனம் அமர்ந்து, குரு பதிம் குரு வம்சத்தினரின் அரசன் திருதராஷ்டிரர் சக அனுஜம் அவரது இளைய சகோதரர்களுடன், காந்தாரி புத்திர மகன், சோக அர்த்தாம் சோகம் மேலிட, பிரதாம் குந்தி, கிருஷ்ணாம் திரௌபதி, ச மேலும் மாதவ பகவான் கிருஷ்ணர். மொழிபெயர்ப்பு. அந்த இடத்தில் குரு வம்சத்தின் அரசரான யுதிஷ்ட மகாராஜ் தமது இளைய சகோதரர்களுடன் திருதராஷ்டிரர், காந்தாரி, குந்தி மற்றும் திரௌபதி ஆகியோருடனும் துக்கத்தில் ஆழ்ந்தவராய் அமர்ந்திருந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அங்கே இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த எஞ்சி இருக்கக்கூடிய அந்த குரு வம்சத்தினர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அங்க இருக்கிறார்கள். ஆக்சுவலி தத்ராசீனம் குருபதிம் திருதராஷ்டிராம் சகானுஜம் காந்தாரிம் புத்திர சோகார்த்தாம் பிரதாம் கிருஷ்ணாம் சா மாதவக. சோ இத்தனை பேரும் அங்கே கூடியிருப்பதை பற்றி அங்கே இந்த ஸ்லோகத்துல விளக்கப்பட்டுள்ளது. சோ குரு வம்சத்தின் அரசரான யுதிஷ்ட மகாராஜன் தன்னுடைய இளைய சகோதரர்களுடனும் சரி, திருதராஷ்டிரர், காந்தாரி மற்றும் குந்தி தாயார் திரௌபதி ஆகியோருடன் துக்கத்தில் ஆழ்ந்தவராய் அமர்ந்திருந்தார். சோ பகவான் கிருஷ்ணரும் கூட அங்கே இருந்தார் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக சொல்லப்படுகின்றது. விஜய நாராயணி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க நெக்ஸ்ட் ஸ்லோகம். நீங்க பொழிப்புரை வாசிக்கவே இல்லையே. சரி மாதாஜி, விஜய் நாராயணி மாதாஜி. இந்த பொழிப்புரையும் படிச்சிருங்க, படிச்சுட்டு 4ஆம் பதையும் படிச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொழிப்புரையை பார்க்க. ஓகே, எதோட இது தேர்டோட பொழிப்புரை தானே மாதாஜி? எஸ் பொருளுரை தேர்டோட. ஓகே ஓகே. குருக்ஷேத்திர யுத்தம் குடும்ப அங்கத்தினர்களுக்கு இடையிலேயே நிகழ்ந்ததாகும். இதனால் பாதிப்படைந்தவர்களும் கூட குடும்ப அங்கத்தினர்கள் தான். யுதிஷ்ட மகாராஜன் மற்றும் அவரது சகோதரர்கள் குந்தி, திரௌபதி, சுபத்ரா, திருதராஷ்டிரர், காந்தாரி மற்றும் அவரது மருமகன்கள் ஆகியோர் அவர்களில் சிலர். இறந்து போன முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் எவரோடொருவர் உறவு கொண்டவர்களாவார். எனவே அவர்களது துக்கம் குடும்ப துக்கமாக ஒன்றுபட்டிருந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு மாமனாகவும், குந்திக்கு மருமகனாகவும், மேலும் சுபத்ராவுக்கு சகோதரனாகவும் இருந்ததால் அவர்களில் அவரும் ஒருவராக இருந்தார். ஆகவே அவர்கள் அனைவர்களிடமும் சமமாக இரக்கம் கொண்டிருந்த அவர் பொருத்தமான முறையில் அவர்களை சமாதானப்படுத்த ஆரம்பித்தார். பதம் 4. இருங்க. சாந்தவாயாம் ஆச முனிபீர் ஹத பந்தூன் சுஷாபீர் விதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்ஷயன்னா பிரதிக்ரியாம். எஸ், நீங்க வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தவ்யாம் ஆச முனிபிர் ஹத பந்தூன் சுஷாபிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்ஷயன்ன பிரதிக்ரியாம். சாந்தவ்யாம் ஆச சமாதானப்படுத்தினார். முனிபிகி அங்கிருந்த முனிவர்களுடன், ஹத பந்தூன் தங்களது நண்பர்களையும் உறவினர்களையும் இழந்தவர்கள், சுசார்பிதான் அதிர்ச்சியும் பாதிப்பும் அடைந்திருந்த அனைவரும், பூதேஷு ஜீவராசிகளை, காலஸ்ய சர்வ சக்தி படைத்தவருடைய பரம ஆணையின் கதிம் பிரதிபலன்கள், தர்ஷயன் சுட்டிக்காட்டினார், ந இல்லை, பிரதிக்ரியாம் பரிகாரங்களை. மொழிபெயர்ப்பு. சர்வசக்தி படைத்தவர்களின் கடுமையான சட்டங்களும் அவற்றின் பிரதிபலன்களும் எப்படி ஜீவராசிகளிடம் செயற்படுகின்றன என்பதை எடுத்து கூறி அதிர்ச்சியும் பாதிப்பும் அடைந்திருந்தவர்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் முனிவர்களும் சமாதானப்படுத்த ஆரம்பித்தனர். பொருளுரை. பரமபுருஷ பகவானின் ஆணைப்படி இயங்கும் உறுதியான இயற்கை சட்டங்களை எந்த ஜீவராசியாலும் மாற்றி அமைக்க இயலாது. ஜீவராசிகள் எப்பொழுதும் சர்வசக்தி படைத்த பகவானுக்கு கீழ்ப்படிந்தவர்களாவார். எல்லா விதிகளையும் சட்டங்களையும் இயற்றுபவர் பகவானேயாவார்.
இவ்விதிகளும் சட்டங்களும் பொதுவாக தர்மம் அல்லது மதம் என்று அழைக்கப்படுகின்றன. யாராலும் எவ்வித மத கொள்கைகளையும் உண்டாக்க முடியாது. பகவானின் கட்டளைகளை பின்பற்றும் மதம் உண்மையான மதமாகும். பகவானின் கட்டளைகள் பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. அனைவரும் பகவானை அல்லது அவரது கட்டளைகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும். இது பௌதீகம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய இரு வழிகளிலும் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தும். இந்த ஜட உலகில் இருக்கும் வரை பகவானின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டியது நமது கடமையாகும். மேலும் பகவானின் கருணையால் ஜட உலக பந்தத்திலிருந்து நாம் விடுபடுவோமானால் அந்த முக்தி பெற்ற நிலையிலும் கூட நம்மால் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டாற்ற முடியும். ஆன்மீக பார்வையை பெறாத பௌதீக நிலையில் நம்மையோ பகவானையோ நம்மால் காண முடியாது. ஆனால் ஜடப்பற்றிலிருந்து நாம் விடுதலை அடைந்து நமது ஆதியான ஆன்மீக உருவில் நிலை பெறும்போது ஆன்மீக உருவில் நிலை பெறும் பொழுது நம்மையும் பகவானையும் நேருக்கு நேராக நம்மால் காண முடியும். ஆதி ஆனாலும் பழமையான வாழ்வின் பௌதிக கண்ணோட்டத்தை அதுக்கு முன்னாடி ஒரு வரி உருவில் நிலை பெறும் நம்மையும் இல்ல வாழ்வின் இல்ல நீங்க நம்மால் காண முடியும். அதுக்கப்புறம் வாழ்வின் பௌதீக கண்ணோட்டத்தை ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்வின் பௌதீக கண்ணோட்டத்தையும் கைவிட்ட பின் நமது ஆதியானதும் பழமையானதுமான ஆன்மீக நிலையில் நிலை பெறுவதே முக்தி எனப்படுகிறது. ஆகவே மனித வாழ்வானது முக்கியமாக இந்த ஆன்மீக விடுதலைக்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்வதற்காகவே உள்ளதாகும். துரதிருஷ்டவசமாக பௌதீகமான மாயா சக்தியின் ஆதிக்கத்தினால் சில ஆண்டுகளே நீடிக்கும் இந்த அற்பமான வாழ்வை நம்முடைய நிரந்தரமான வாழ்வாக நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். இவ்வாறாக பெயரளவையான நாடு, வீடு, நிலம், குழந்தைகள், மனைவி, சமூகம், செல்வம் முதலியவைகளை சேகரித்து நாம் மாயையில் சிக்கிக் கொண்டுள்ளோம். இவை மாயையால் உண்டாக்கப்பட்ட பொய் தோற்றங்களாகும். மேலும் மாயையின் உந்துதலால் பொய்யான இவ்வுடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாம் ஒருவரோடொருவர் சண்டை போடுகிறோம். ஆன்மீக அறிவை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக இந்த பௌதீக பொருட்களினால் நாம் அடையக்கூடிய நன்மைகள் எதுவும் இல்லை என்பதை நம்மால் உணர முடியும். அப்பொழுது உடனடியாக நாம் பௌதீக பற்றிலிருந்து விடுபடுவோம். பகவானுடைய பக்தர்களின் சகவாசத்தினால் பௌதீக வாழ்வை பற்றிய சந்தேகங்கள் உடனடியாக களைந்து விடுகின்றன. அவர்கள் குழப்பமடைந்துள்ள இதயத்திற்குள் தெய்வீக ஓசையை புகுத்தி ஒருவரை எல்லா துன்பங்களில் இருந்தும் மாயையிலிருந்தும் விடுபடுகின்றனர். பௌதீக வாழ்வில் தவிர்க்க முடியாதவர்களான பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றின் உருவில் தோன்றும் கொஞ்சம் கீழே இறக்கணும் மதாஜி பண்ணிட்டேன். உறுதியான பௌதீக சட்டங்களினால் இல்ல எனக்கு வரல மதாஜி. வந்தது. உறுதியான பௌதீக சட்டங்களினால் பாதிப்படைந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை அடைவதற்கான வழி மேலே தரப்பட்டுள்ளது. போரினால் துன்பத்திற்குள்ளான குரு வம்சத்தை சேர்ந்த குடும்பத்தினர் மரண பிரச்சனைகளால் துன்பத்திற்குள்ளாயினர். அறிவுரை கூறி பகவான் அவர்களை சமாதானப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இறந்தவர்களுக்கான அந்த சடங்குகள் எல்லாம் செய்து முடித்த பிறகு, கங்கா ஸ்நானம் முடித்த பிறகும் பாத்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ரிஷிமுனிகளும் சரி, பகவானும் சரி, குரு வம்சத்தினருக்கு பாத்தீங்கன்னாக்கா சமாதானம் அடையக்கூடிய நல் மார்க்கங்களை எல்லாம் எடுத்து கூற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அந்த செயலைத்தான் பகவானும் செய்ய ஆரம்பித்தார். பதம் 4 சாந்த வயாம் ஆஷ முனிபீர் அத பந்தூன் சுசார்பிதான் பூதேஷு காலஸ்ய கதிம் தர்ஷயன் நா பிரதிக்ரியாம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்வசக்தி படைத்தவரின் கடுமையான சட்டங்கள், பகவானுடைய இது சர்வசக்தி படைத்தவர் என்று யாரை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் பகவானை பற்றி தான் கூறப்பட்டுள்ளது. அவர் ஏற்றிய இந்த மத கோட்பாடுகள் எல்லாம், அதாவது தர்மத்தின் கோட்பாடு. மதம் என்றால் இங்கே இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் அந்த மாதிரி கிடையாது. மதம் என்றாலே தர்மம் என்ற அந்த மீனிங் நமக்கு வந்துடணும். சோ தர்மத்தின் கோட்பாடுகளை அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா இயற்றியவர் பகவான் தான். அவற்றின் பிரதிபலன்களும் எப்படி ஜீவ
ஜீவராசிகளின் செயற்படுகின்றன என்பதை எடுத்து கூறி அதிர்ச்சியும் பாதிப்பும் அடைந்திருக்கக்கூடிய இந்த குரு வம்சத்தினவர்களை பாத்தீங்கன்னாக்கா சமாதானப்படுத்த ஆரம்பித்தார் பகவான் ஆக்சுவலி. சோ இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்கே பாத்தீங்கன்னாக்கா, இந்த டீடைல்டு மீனிங் பாத்தீங்கன்னாக்கா, பகவான் இந்த பௌதிகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை ரொம்ப அற்புதமாக பிரபுபாதர் தன்னுடைய இதுல விளக்கியிருக்கிறார். சோ பரமபுருஷ பகவானின் ஆணைப்படி இயங்கக்கூடியதுதான் அனைத்துமே. பௌதிக உலகமும் சரி, ஆன்மீக உலகம் சரி, அனைத்தும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இயங்குகின்றன அப்படிங்கிறத நம்ம திண்ணமாக புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை சட்டங்கள் எந்த ஜீவராசியாலும் மாற்றி அமைக்க, நம்மளால ஒரே ஒரு துரும்ப கூட நம்மளால மாற்றி அமைக்க முடியவே முடியாது. இருக்கிறத நம்ம தக்க வச்சுக்கணும்னா கூட நம்மளுடைய இது பாத்தீங்கன்னாக்கா, தலையெழுத்து என்பது கரெக்டாக இருந்தால், நம்ம கர்ம பலன்கள் கரெக்டா இருந்தா மட்டும் தான் நம்மளால தக்க வச்சுக்க முடியும். இங்கே நாம எதையுமே ஓன் பண்ணாலுமே 10 வீடு, 20 ஏக்கர் நிலம், 100 ஏக்கர் நிலம், எல்லாவற்றையும், அதாவது நம்ம எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா டெம்பரவரியா தான் நம்ம ஓன் பண்ணிட்டு இருக்கோம். அதையே பாத்தீங்கன்னாக்கா நம் காலம் கடந்த பிறகு வேறு ஒருவருக்கு அது மாற்றமாகின்றது. எதையுமே நம்ம இங்க ஓன் பண்றது கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சக்கரவர்த்தி, அதாவது பாத்தீங்கன்னா ஜீவராசிகள் எப்பொழுதுமே சர்வசக்தி படைத்த பகவானுக்கு கீழ்ப்பட்டவர்கள் ஆவர். நாம் எப்பொழுதுமே கடவுளுக்கு கீழ்ப்பட்டவர்கள் தான். எல்லா விதிகளையும் சட்டங்களையும் ஏற்றுபவர் பகவானே. ஆனாலும் இவ்விதிகளுக்கும் சட்டங்களுக்கும் பொதுவாக தர்மம் அல்லது மதம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ இயற்றப்பட்ட சட்ட திட்டங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அதற்கு பெயர் மதம் அல்லது தர்மம் என்றே சொல்லப்படுகின்றது. யாராலும் எவ்வித மத கொள்கையையும் உண்டாக்கவே முடியாது. நம்மளால தர்மத்தினுடைய கொள்கையை உண்டாக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. பகவான் என்ன ஏற்றி இருக்கிறாரோ அதை பரிபாலிக்க மட்டும்தான் நமக்கு உண்டு. அந்த ஒரு அதிகாரம் மட்டுமே நமக்கு உண்டு. பகவானின் கட்டளைகளை பின்பற்றும் மதம் உண்மையான மதமாகும். சோ பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அது அப்படியே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளாக நம்ம எடுத்து செல்வது என்பதுதான் பாத்தீங்கன்னாக்கா அதுதான் நம்மளுடைய தலையாய கடமை. அதுவே உண்மையான மதம் என்று பகவான் இங்கே விவரிக்கிறார். சோ பகவானின் கட்டளைகளை பகவத்கீதையில் நம்ம அற்புதமாக 18 அத்தியாயங்கள்ல படிச்சிருக்கோம். இது பௌதிகம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய இரு வழிகளிலும் அனைவரையும் மகிழ்ச்சி கொடுத்தும். சோ பௌதிக உலகத்துல நாம எது கடமை அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக உலகத்திற்கு சென்றால் நமக்கு ஒரே ஒரு கடமை என்ன என்றால் பகவானுக்கு சர்வ காலத்திலுமே எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கான பக்தி சேவை ஒண்ணுதான். நமக்கு அங்க போனா ஒரே வேலை என்னன்னாக்கா பக்தி சேவை தான். இங்கதான் நமக்கு பலதரப்பட்ட செயல்பாடுகள். ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி. இந்த பௌதிக இயற்கையில நம்ம பந்தத்திற்குள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். அது இயற்கையினுடைய நியதி கூட. ஆனா அந்த பந்தத்தையும் பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச்மெண்டோட நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் செய்யும் பொழுது பற்றற்ற நிலையில், அதாவது பலன்கள் மேல் பற்றற்ற நிலையில் நம்மளுடைய கடமைகள் செய்யும் பொழுது நாம கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுகின்றோம். இந்த ஒரு நாலேஜ் மட்டும் நம்ம டபுள் அண்டர்லைன் பண்ணி நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சின்றோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நாம வைக்க மாட்டோம். அடுத்தவர்களை பற்றி நாம குற்றம் குறைகள் சொல்ல மாட்டோம். அதாவது தீய பழக்கங்கள் எதுவா இருந்தாலுமே, அதாவது ரஜோகுணமோ தாம்சிக் நேச்சர் இருக்கக்கூடிய இயல்புகள் அனைத்தையுமே நாம கைவிடக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். சோ இந்த மாதிரி நாம நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா புனிதப்படுத்தி கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். பகவான் என்ன சொல்லியிருக்கார், நம்ம என்ன செய்யணும், இந்த ஆத்ம சுத்தத்தை எவ்வாறு மேற்கொள்ளுவது, அதற்கான பாதைகள் என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுண்டு அதுல நாம காலடி எடுத்து வச்சு பிரயாணம் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. பகவானின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டியது நம்மளுடைய கடமையாகும். ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கார் அதாவது பாத்தீங்கன்னா பிரபுபாதர் இந்த விளக்கம். மேலும் பகவானின் கருணையால் ஜட உலக பந்தத்திலிருந்து நாம் விடுபடும். சோ நாம் இத்தனையும் நம்ம பரிபாலிச்சாலும், அதாவது தர்மத்தையோ அல்லது சட்ட திட்டங்களையோ எல்லாவற்றையும் நாம பரிபாலித்தாலும் பகவானுடைய கருணையும் நமக்கு தேவை. அவருடைய கருணை இல்லாமல் நாம இதெல்லாம் ஈஸியா கடந்து போகவே முடியாது. சோ அவருடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா நாம காப்பாற்றப்படுகின்றோம். இந்த ஜட உலக பந்தத்திலிருந்து நாம முக்தி பெறுகின்றோம். இந்த முக்தி பெற்ற நிலையில் கூட நம்மால் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டாற்ற முடியும். அதாவது பக்தி சேவை. ஆன்மீக பார்வையை பெறாத பௌதீக நிலையிலே நம்மையோ பகவானையோ நம்மளால காணவே முடியாது. நாம் எப்பவுமே இந்த பௌதிக செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம் என்றால், பௌதிக எண்ணங்களிலே நாம லயித்திருந்தால்
இந்த மாதிரி செயல்களிலே நம்மளுடைய மனதை நாம் ஈடுபடுத்தி கொண்டே இருந்தால் பக்தியற்ற நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக பகவான் யார் என்பதை நம்ம இந்த புறக்கண்களால் காணக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டவே கிட்டாது. சோ ஆன்மீக பார்வை பெறாத பௌதீக நிலையில் நம்மையோ பகவானையோ நம்மால் காண முடியாது. ஆனால் ஜட பற்றுதலிலிருந்து நாம் விடுதலை அடைந்து நமது ஆதியான ஆன்மீக உருவில் நிலை பெறும் பொழுது, அதாவது இந்த ஆத்மஸ்வரூபத்தில் நிலை பெறும் பொழுது நம்மையும் பகவானையும் நேருக்கு நேராக நம்மால் காண முடியும். சோ இது எல்லாருக்கும் இந்த வழி மார்க்கத்தை பகவான் நம்ம எல்லாருக்கும் அருளட்டும். சோ பக்தி மார்க்கத்துல நாம எப்பொழுதுமே நிலை பெற்று பக்தி சேவை செய்து பகவானுடைய அருளை பெறுவதற்கு, அவருடைய கருணை பெறுவதற்கு நாம் அந்த பாதையில் செல்வதற்கான மார்க்கத்தை பகவானை உள்ளுக்குள்ளிருந்து நமக்கு வழி நடத்தட்டும் என்ற பிரார்த்தனைகள் கூட மீண்டும் இந்த விளக்கத்தை நான் கண்டினியூ பண்றேன். நமது ஆதியானதும் பழமையானதுமான ஆன்மீக நிலையில் நிலை பெறுவதே முக்தி எனப்படுகின்றது. இந்த லோகத்தில் இருக்கும் பொழுதே நாம் முக்தி பெற்ற நிலையில் வாழ முடியும். ஆகவே மனித வாழ்வானது முக்கியமாக இந்த ஆன்மீக விடுதலைக்கு நம்மை தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்வதற்காகத்தான். இந்த ஒரு வரிதான் நம்ம எப்பவுமே மனசுல நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பௌதிக உலகத்துல இங்க இந்த சங்கடங்கள் நிறைந்த இடத்துல சதா சர்வ காலமும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆனா இந்த உயிர் வாழிகளுடைய ஒரே இலக்கு என்ன என்றால் ஆன்மீக பாதையில் செல்வது ஒன்றுதான் அவர்களுடைய இலக்கே, பக்தி செய்வது ஒன்றுதான் அவர்களுடைய இலக்கே. சோ நம்மளுடைய இறுதி இலக்கு பகவான் என்பது தெரிந்து கொண்டு அவருக்கு நாம பக்தி செய்யணும். இந்த ஒரு கைங்கரியத்தை நம்ம கரெக்டா எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய பௌதிக செயல்கள் எல்லாமே செவ்வனே நடைபெறும். அதற்கான மார்க்கங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அந்த செயல்களில் ஈடுபட்டு பாத்தீங்கன்னா பலன்கள் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைவீர்கள். முமுட்சுக்களாக இந்த பிரபஞ்சத்திலே வாழும் பொழுதே நாம இருந்து பகவானுடைய திருப்பாதங்களை நாம சேர்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. இவ்வாறாக பேரளவிலான வீடு, நிலம், மனைவி, குழந்தைகள், சமூகம், செல்வம் முதலியவைகளை சேகரித்து நாம் மாயையில் சிக்கிக் கொண்டுள்ளோம். இவை அனைத்தும் நமக்கு தேவை. இந்த லோகத்தில் இருக்கும் பொழுது வீடு வேண்டும், நிலம் வேண்டும், குழந்தைகள், மனைவி, சமூகம், நாடு, முன்னேற்றம் எல்லாம் தேவை. ஆனா அதை எல்லாம் பகவானை மையமாக வைத்து நாம செயல்படும் பொழுது நாம அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்ள மாட்டோம். சோ அப்போ அந்த கடமைகளையும் நாம செய்வோம், பகவானுக்கு பக்தி தொண்டும் செய்வோம். பகவானை விடுத்துட்டு நாம் இதன் மேலெல்லாம் நம்ம மனதை லயித்து விட்டால் நாம கண்டிப்பாக அது ஒரு சிக்கல் தான். நாம் அது மாயையில் சிக்கிக் கொண்டுள்ளோம் என்பது அர்த்தம். இவை மாயையால் உண்டாக்கப்பட்ட பொய் தோற்றங்களாகும். சோ மேலும் மாயையின் முந்துதலால் பொய்யான இவ்வுடைமைகள், அழகான ஒரு வார்த்தை, உடைமைகள். சோ இந்த உடைமை என்பது நமக்கு சொந்தம் என்று நினைத்துக்கோ. இந்த உடல் கூட பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா பிரிந்த பிறகு இது ஒரு ஜடமாக தான் கருதப்படுகின்றது. சோ யாராவது இறந்த பிறகு அவரை பேர் வைத்து நம்ம கூப்பிடுறோமா? கண்டிப்பாக கிடையாது. பிணம்தான் வருகின்றதுன்னு சொல்லுவோம். பாடி வந்துடுச்சான் தான் கேட்பாங்க. யாருமே அவர் வந்துட்டாரான்ட்டு கேட்கவே மாட்டாங்க. சோ இந்த உடலில் ஆன்மா குடிகொண்டு இருக்கும் வரைதான் இந்த உடலுக்கே ஒரு பெயர் என்று அதை வைத்து நாம் அழைக்கின்றோம். ஆனா இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு பிரிந்த சென்ற பிறகு இந்த ஜடமாக இருக்கக்கூடிய இந்த உடல் எந்த ஒரு இதுவுமே யூஸே கிடையாது. சோ அந்த மாதிரி இந்த ஆன்மீக, அதாவது இந்த பௌதிக உலகத்துல எல்லாமே பொய்யான தோற்றங்கள் ஆகும். சோ ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்வதன் மூலமாக இந்த பௌதிக பொருட்களில் நாம் அடையக்கூடிய நன்மைகள் எதுவுமே கிடையாது. இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா 10 பங்களா வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? வெதர் நம்ம இந்த 10 பங்களால நம்ம உருள முடியுமா? சோ எப்பவுமே இருந்துட்டே இருக்க முடியுமா? நித்தியமான வாசம் செய்ய முடியுமா? நம்ம இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போன பிறகு அங்கே நம்ம அந்த டெட் பாடியை ஒரு 2 மணி நேரம் கூட வைக்க மாட்டாங்க இல்லையா? சோ அப்படி நாம் இருக்கும் பொழுது இந்த பௌதிக பொருட்கள் மேல நாம் அவ்வளவு பந்தத்தையும் பற்றியும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளவே கூடாது. எஸ், இதெல்லாமே உபயோகப்படுத்துவதற்காக பகவானால் நமக்கு வழங்கப்பட்டது. சிறிது காலம் நாம தங்கி இருப்பதற்காக இது பிரயோஜனப்படுகின்றது. அது வரைக்குமே நாம் அதை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இது இருக்கணும். ஆனா அதையே நம்ம நித்தியமாக 10 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும்ன்ற அந்த ஆசை நமக்கு இருக்கக்கூடாது. அது தவறான ஒன்று ஆக்சுவலி. அப்படி என்றால் பகவானை தவிர்த்து நாம இந்த பொருள் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீதுதான் நம்மளுடைய பற்றுதலை வளர்த்து கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். சோ இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் மீது
அதை உபயோகப்படுத்துவதற்கு மட்டுமே வந்து உகந்தது. இதுல நாம எதையுமே ஓன் பண்றது கிடையாது அப்படிங்கிற அந்த நாலேஜோட நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். சோ அப்பொழுது உடனடியாக நாம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவோம். பகவானுடைய பக்தர்களின் சகவாசத்தினால், அதாவது டிவோட்டி அசோசியேஷன், பௌதீக வாழ்வை பற்றிய சந்தேகங்கள் உடனடியாக கலைந்து விடப்படுகின்றன. சோ எப்பவுமே இந்த மாதிரி பாகவதம், பகவத்கீதை இது எல்லாவற்றையுமே நம்ம வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பௌதீக பந்தத்திலிருந்து நாம விடுதலை அடைகின்றோம். அவர்கள் குழப்பம் அடைந்துள்ள இதயத்தில் தெய்வீக ஓசையை புகுத்தி ஒருவரை எல்லா துன்பங்களிலிருந்தும் மாயையிலிருந்து விடுவிக்கின்றன. நம்ம வந்து மாயையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பக்தி தொண்டில் சென்றால் கண்டிப்பாக இதெல்லாம் மாயை என்று நாமளே ஹிருதயபூர்வமாக உணரக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாம் செல்கின்றோம். பக்தி ஒன்றே நம்மளை அந்த பாதைக்கு எடுத்து செல்லும். வேற எதுவுமே, எது உண்மை எது பொய் போலி அப்படிங்கறத வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ஒன்றுதான். நம்ம எவ்வளவு பிரசங்கங்கள் செய்தாலும், எவ்வளவு பிரசங்கங்களை கேட்டாலும், பக்தி முறை செய்யும் பொழுது, இதை உணர்ந்து நாம வந்து பக்தி முறை செய்யும் பொழுது நம்ம செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது தன் உணர்வு பாதையில் நாம நம்மளை எடுத்துட்டு போகும் பொழுது மட்டுமே மாயை எது நித்தியம் எது அப்படிங்கிற உணரக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து பகவான் நமக்கு வழங்குகிறார். பௌதிக வாழ்வில் தவிர்க்க முடியாதவர்களான இந்த பிறப்பு நம்ம கையில கிடையாது. பிறப்பு நம்ம கையில இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. ஆனா எங்கே பிறப்பதற்கான காரணம் நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா அது நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் தான். உணர்வுகள், பெண்டிங் உணர்வுகள் தான் ஒரு இடத்தில் நாம எந்த இடத்துல பிறக்கணும்ன்றத நிர்ணயிக்கப்படுகிறது. எப்பொழுது என்பதை வந்து பகவான் வந்து பார்த்து எங்கே எப்பொழுது வந்து அவர் நிர்ணயிக்கிறார். காரணம், பிறப்பிற்கான காரணத்தை நாம தான் வந்து செய்து வைக்கின்றோம். சோ பிறப்பு ஆன பிறகு நமக்கு இறப்பு கண்டிப்பாக உண்டு. வியாதி மற்றும் முதுமை, இந்த நான்குமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டிராபேக்ஸ் தான். இங்க வந்து இது எல்லாமே குறைபாடுகள். நமக்கு இந்த பௌதிக உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசினுடைய குறைபாடும் சரி. சோ இந்த குறைபாடிலிருந்து நம்ம விடுதலை அடையத்தான் வேண்டும். இல்லை என்றால் புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம் வந்துண்டேதான் இருக்கும். சோ அந்த ஜனனத்தை நாம் ஏற்று நாம மீண்டும் மீண்டும் இந்த லோகத்துல வந்து சங்கடங்களை வந்து தவிர்க்கவே முடியாது. சோ உறுதியான பௌதிக சட்டங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை அடைவதற்கான வழி மேலே தரப்பட்டுள்ளது. போரினால் துன்பத்தில் உள்ளான குரு வம்சத்தினை சேர்ந்த குடும்பத்தினர் மரண பிரச்சனைகளால் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். அறிவுரை கூறிய பகவான் அவர்களை சமாதானப்படுத்தினான். இவ்வாறு இந்த எக்ஸ்பிளனேஷன்ல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா சமாதானம் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதானப்படுத்துவதற்கான வழிமுறைகளை எல்லாம் கூறியிருக்கிறார். எஸ் ராதிகம்மா ஏதோ சொல்ல விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன். So I'll make you as a co-host. So next வந்து பாத்தீங்கன்னா ராதிகம்மா, are you going to tell something? Hare Krishna, ma'am. Sorry, ma'am, for interrupting. No Prabhu has asked for one urgent thing for that Mayapur Yatra, Vrindavan. Okay. Very urgently, we need some 2 coordinators to manage 10 people. Okay. So, can we have local people, ma'am? Last time we had that issue. Telugu means I was able to manage. Ana adukapra vandu Tamil lana namba okay, but silla Punjabi Ginjabi na konja thenarichu. So adnala yaravadhu inga Tamil group poradhukku or coordinator plus vera edavadhu language ku or coordinator. Andha maari or 2 coordinators venum ma'am namalukku. நான் 2 பேரை நீங்க ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சிங்காரம் செல்வன் பிரபு வந்து ஐ டோல்ட் டு கோஆர்டினேட் ஃபார் த தமிழ். இதுக்கு அங்க சென்னையில இருந்து போறவங்களுக்கு எல்லாமே. பெங்களூர்ல இருந்து போறதுக்கு வந்து வீரேந்திரன் பிரபுக்கு சொல்லியிருக்கேன் நான். சோ இந்த 2 பேர் வந்து நீங்க கொடுங்க. சோ தீஜேந்திரன் பிரபு will know Kannada. அங்க இருக்காரா? வீரேந்திரன் பிரபு மோஸ்ட்லி இருக்கணும். he has to connect. பிரபு நீங்க இருக்கீங்களா? and சிங்காரம் செல்வன் பிரபு இங்க இருக்கீங்களா? அவர் கிளாஸ்ல இருப்பாருமா. Oh sorry ma'am, மறந்துட்டேன். Okay. So but they are doing. So அவங்க 2 பேருமே இருக்காங்க. So you can take both of them actually. அவர் கன்னடா தெரியுமா மேம்? அந்த அவருக்கு அந்த பெங்களூர் வீரேந்திரன் பிரபுக்கு வந்து கன்னடா தெரியும். சிங்காரம் செல்வன் பிரபுக்கு கன்னடம் தெரியாது. that's okay ma'am. ஏனா அவருக்கு தெரிஞ்சிச்சுனா full Bangalore coordination போடுவேன் ma'am, not only Tamil group. Okay. He will cover all language groups. So he will be able to help. He will be able to help actually. Sure ma'am. Very sorry ma'am. Prabhu just hey, no issues. No issues. You can give Virendran Prabhu number தேவைப்படுதா உங்களுக்கு? ஆமா மேம், கொஞ்சம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுறீங்களா? ஓகே. இந்த கிளாஸ் ஒரு 10 நிமிஷம் கிளாஸ் அனுப்புங்க மேம். No problem. I will just tell him to wait. I will share both of them. Both the numbers. Sure. Right. Thank you so much, Hare Krishna devotees. Hare Krishna. Ma'am, I have to leave. I'm just coordinating on this. Okay ma. இன்னொன்னு ராதிகம்மா, டீச்சர்ஸ் மீட்டிங் ஏதாவது இருக்காருன்னா பார்த்து சொல்லுமா எனக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன் மேம். நீங்களும் சொல்லுங்க மேம். 2 பேருமே I think little totally tight with the classes. So main
Yes, I am not able to. எதுமே எனக்கு தெரிய Check மாட்டேங்குது. பண்ணல. I'll tell you, ma'am. Okay. Sure. Okay. Sure. And Marchல any news has come, ma'am, about 18 days? அதுதான் எதுவுமே தெரியல. 2 daysல டிசைட் I'll பண்றேன்னு talk to you later, சொல்லிருக்கேன். ma'am. அது I'll இப்ப talk to you அது later. அத பத்தி நீங்க பிரபு கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன். I got some info. I'll talk to you later after the Okay. class. Thank you. Thank you. Thank you. Sure, sure. Thank you. Thank you. So next is ஸ்லோகம். கலைவாணி மாதாஜி, நீங்க இந்த இன்னைக்கு அதாவது இன்னைக்குடைய இது வந்து லாஸ்ட் ஸ்லோகம் நீங்க வாசிக்க போறீங்க. கலைவாணி மாதாஜி இருக்கேளா? சாதா ஹித்வஜா வாஜஹ சத்ரோ சத்ரோஹ ஸ்வயம் ராஜ்யம் கிதவைர் ஹிருதயம் காத வாசதோ ராஜன்னஹ கஷஸ்பர்ஷஹ சதாயுஷஹ. எஸ், வாசிங்க மாதா. சதா இத்வாஜ சத்ரோ ஸ்வம் ராஜ்யம் கித்வை இருத்தம் காத இத்வாசதோ ராஜ்ன கதஸ்பர்ஷ சதாயுஷக. சதா இத்வா நிறைவேற்றியதும், அஜத சத்ரோ எதிரியற்ற ஒருவரின், ஸ்வம் ராஜ்யம் சொந்த, ராஜ்யம் இதைவ கெட்டிக்காரர்களால், துரியோதனனும் அவனது குழுவினரும், ஹிருதம் ஆக்கிரமித்தனர், காயித்வா கொன்றதும், அஸ்த அயோக்கியர்களான, ராஜ்ன ராணியின் கச கூந்தல், ஸ்பர்ஷ முரட்டுத்தனமாக கையாளப்பட்ட, சத குறைந்து போனது, ஆயுஷ ஆயுளால். மொழிபெயர்ப்பு. எதிரியற்றவரான யுதிஷ்டரின் ராஜ்யத்தை வஞ்சர்களான துரியோதனனும் அவனது குழுவினரும் தந்திரமாக அபகரித்து கொண்டனர். பகவானின் கருணையால் இழந்தது திரும்பி பெறப்பட்டது. மேலும் துரியோதனனுடன் இணைந்து கொண்ட யோக்கியமற்ற அவர்கள் பகவானால் கொல்லப்பட்டனர். ராணி திரௌபதியின் கூந்தலை முரட்டுத்தனமாக கையாண்டதற்காக மற்றவர்களும் கூட ஆயுள் குறைக்கப்பட்டு மரணமடைந்தனர். பொருளுரை. புகழுக்குரிய நாட்களில் அல்லது கலியுகம் துவங்குவதற்கு முன்பு பிராமணர்கள், பசுக்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் ஆகியோருக்கு முறையான பாதுகாப்பு வழங்கப்பட்டது. 1. பிராமணர்களை பாதுகாப்பதால் வர்ணாசிரம அமைப்பு பராமரிக்கப்பட்டது. இந்த அமைப்பு ஆன்மீக வாழ்வை அடைவதற்குரிய மிகவும் விஞ்ஞான பூர்வமான பண்பாட்டு முறையை கொண்டதாகும். 2. பசுக்களை பாதுகாப்பதால் மிகவும் அற்புதமான உணவு பாதுகாக்கப்படுகிறது. அதாவது வாழ்வின் உயர்ந்த நோக்கங்களை புரிந்து கொள்வதற்கு உதவும் மென்மையான முளை திசுக்களை பராமரிப்பதற்கான பால் பாதுகாக்கப்படுகிறது. 3. பெண்களை பாதுகாப்பதால் சமூகத்தில் கற்புடைமை பராமரிக்கப்படுகிறது. இதனால் வாழ்வில் அமைதியையும் முன்னேற்றத்தையும் பாதுகாக்கக்கூடிய தலைமுறையை நாம் பெற முடியும். குழந்தைகளை காப்பதானது மனித உறவில் உள்ளவர்களுக்கு பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வழியை அமைத்துக் கொள்ள மிக சிறந்த வாய்ப்பை அளிக்கிறது. இத்தகைய குழந்தை பாதுகாப்பு கற்பதான சமஸ்காரம் எனப்படும் புனிதப்படுத்தும் முறையினால் குழந்தைக்கு வித்தளிக்கும் முதல் நாளிலிருந்தே துவங்குகிறது. 5. முதியோர்களை பாதுகாப்பதானது மரணத்திற்கு பிறகு சிறந்ததொரு வாழ்வுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குகிறது. முழுமையுடையதான இக்கண்ணோட்டம் மனிதனை வெற்றிகரமான வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்லும் சாதனங்களை அடிப்படையாக கொண்டதாகும். இது பூனைகளையும் நாய்களையும் போன்ற தற்கால நாகரிகத்திற்கு எதிரானதாகும். மேலே குறிப்பிட்டுள்ள 5 குற்றமற்ற பிரிவினர்களை கொல்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏனெனில் அவர்கள் அவமதிப்பதும் கூட ஒருவரின் ஆயுளை குறைத்துவிடும். கலியுகத்தில் அவர்கள் நன்கு பாதுகாக்கப்படவில்லை. இதனால் தற்போதைய தலைமுறையின் ஆயுள் மிகவும் குறைக்கப்பட்டு விட்டது. முறையான பாதுகாப்பு இல்லாததால் பெண்கள் நெறி தவறியவர்கள் ஆகும் பொழுது வர்ணாசிரமம் எனப்படும் தேவையற்ற குழந்தைகள் வர்ணசங்கரம் எனப்படும் தேவையற்ற குழந்தைகள் பிறக்கின்றனர் என்று பகவத்கீதை கூறுகிறது. கற்புடைய ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவதால் ஆயுள் குறைந்து போகிறது. துரியோதனனின் ஒரு சகோதரனான துச்சாதனன் கற்புக்கரசியான திரௌபதியை அவமானப்படுத்தினான். இதனால் அந்த துஷ்டர்கள் அகால மரணமடைந்தனர்.
இவையே மேலே குறிப்பிட்டுள்ள பகவானின் சட்டங்களில் சிலவாகும். ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். இது எல்லாமே டைரக்டா சொல்லியிருக்கு. இது வந்து நம்ம பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வர்ண சங்கரத்தை, அதாவது தி டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா வர்ண கலப்பு, அதுக்கப்புறம் தேவையற்ற சந்ததிகள் உருவாகிறதுக்கான மார்க்கம், பெண்களுக்கு பாதுகாப்பல் இல்லை என்றால் அதுவும் ப்ராப்ளம் தான். அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்களுக்கு கருமாதி நீர் எல்லாம் வழங்கவில்லை என்றால் முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பித்திருக்கள் சாபத்திற்கு நாம ஆளாகின்றோம். ஏனென்றால் அவர்கள் சதா சர்வகாலமும் பார்த்தீங்கன்னா நரகத்தில் உழண்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நீரும் கருமாதியும் கொடுத்தா மட்டுமே, அதாவது பகவானுக்கு அது நிவேதனமாக சேரும் பொழுது பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா திருப்தி அடைந்து நம்மளுடைய மூதாதையர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாவ விமோசனத்தை வழங்குகிறார் என்பது சாஸ்திர விதிக்கு பிரகாரம் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி குழந்தைகள் பெறுவது என்பது பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பாதான சம்ஸ்காரம். ஐ திங்க் இது ஏற்கனவே ஒரு வாட்டி டிஸ்கஷன் ஆயிருக்கு. ஐ டோன்ட் நோ இந்த பாகவதம் கிளாஸ்லயே இல்லை வந்து அட்வான்ஸ் கிளாஸ்லயே தெரியாது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திருமணமான முதல் இரவன்று இந்த கர்ப்பாஸ்தான சம்ஸ்காரத்தை வந்து புரோகிதர் அந்த மந்திரங்கள் எல்லாம் அதை உச்சாடனம் பண்ணி தான் அந்த இது செய்வாங்கன்றது வந்து ரொம்ப அற்புதமா நம்ம டிவோட்டிஸே வந்து பிரேமமா சுந்தரதன் மாதாஜி கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கர்ப்பாதான சம்ஸ்காரம், அதாவது அப்பொழுது பெறக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அந்த சம்ஸ்காரத்தை செய்து அதன் பிறகு பெறக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே பக்தி சேவைக்காகவே பெறப்படுவது என்பது அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளே நாம இந்த இதுக்காகத்தான் நாம பெறக்கூடிய குழந்தைகள் வந்து பௌதீக இயற்கையில வந்து லயித்து இருக்கக்கூடாது, ஆன்மீகத்தில் லயிக்க வேண்டும் என்றால் அதற்கான சம்பிரதாயங்கள் எல்லாவற்றையுமே நம்ம தயார்படுத்துகின்றோம், அதையெல்லாம் செய்கின்றோம். இதெல்லாமே நம்ம குல வழக்கத்துல இருக்கு. பிராமணருக்கு கண்டிப்பாக நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேதங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, வர்ணாசிரம தர்மத்தை நம்மளால ரட்சிக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பசுக்களை நாம காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் பசுக்கள் கொடுக்கக்கூடிய அந்த பாலில் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மூளை திசுக்களை பராமரிப்பதற்கான உணவு இருக்கின்றது. அதனால்தான் பசுக்களை எப்பொழுதுமே நாம வதைக்க கூடாது, அதை காப்பாற்ற வேண்டும். சோ இது எல்லாவற்றையுமே ரொம்ப அற்புதமாக விளக்கி இருக்கிறார் நம்ம பிரபுபாதர். சோ இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா திரௌபதியினுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்துன்னு தானே வந்தான் துச்சாதனன். சோ ஒரு ஸ்திரீயினுடைய, அதாவது அவரை அவமதித்தால் பாத்தீங்கன்னாக்கா அந்த அவமதித்தவனுடைய ஆயுட்காலம் கண்டிப்பாக குறையும் என்பது பற்றி அதனுடைய விளக்கம்னுடைய, அதாவது அதுதான் இந்த நோக்கமே இங்க சொல்லியிருக்கிறது. சோ சாத இத் பாஜத சத்ரோஹ ஸ்வயம் ராஜ்யம் கிதவை ஹிருதயம் காத இத் வாசதோ ராஜனஹ கஷஸ்பர்ஷ சதாக்ஷுஷஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதிரியற்றவரான யுதிஷ்டர் பாத்தீங்கன்னாக்கா அவர் ராஜ்யத்தை வந்து வஞ்சகம் கொண்டுதான், அதாவது சூதாடிதான் வந்து ஜெயித்தார்கள். யாரு? அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் தரப்பில். ஆனால் பகவானுடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா யுத்தம் வந்து முடிந்து தர்மத்தை நிலை நிறுத்திய பிறகு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த ராஜ்யத்தை யுதிஷ்டிரனுக்கே வழங்கப்படுகின்றது, திரும்ப பெறப்பட்டது. மேலும் துரியோதனன் இணைந்து கொண்டு யோக்கியமற்ற அரசர்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானால் கொல்லப்பட்டனர். ராணி திரௌபதியினுடைய கூந்தலை முரட்டுத்தனமாக கையாண்டதற்காக மற்றவர்கள் கூட ஆயுள் குறைக்கப்பட்டு மரணம் அடைந்தனர். அதுதான் இந்த கடைசியில வரக்கூடியதுல துரியோதனனின் ஒரு சகோதரனான துச்சாதனன் கற்புக்கரசியான திரௌபதியை அவமானப்படுத்தினான். இதனால் அந்த துஷ்டர்கள் அகால மரணம் அடைந்தனர். எப்பொழுதுமே அவமானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த நெறிமுறைகளை எல்லாம் அதற்கு ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்கான தண்டனை வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைத்து விடுகின்றது. இங்கே துச்சாதனனுடைய தண்டனையே நமக்கு வந்து அதற்கான விளக்கத்தை நமக்கு கொடுக்கின்றது. இதோட இன்னைக்கு சாப்டரை நான் வந்து இன்னைக்கு பாகவதம் கிளாஸை நிறைவு செய்கின்றேன். ஸோ